இந்த உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒவ்வொரு காரியத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. சிலர் செல்வத்தையும் செழிப்பையும் தேடிக்கிட்டு இருக்காங்க, சிலர் அன்பை தேடிக்கிட்டு இருக்காங்க, சிலர் சமாதானத்தை தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கிறிஸ்தவன், ஒரு விசுவாசி எவைகளை தேட வேண்டும் என்று வேத புத்தகம் நமக்கு காண்பிக்கின்றது. சங்கீதம் 34:10 தாவீது சொல்றாரு, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆனால் கர்த்தரை எப்படி தேட வேண்டும்? எரேமியா 29:13 சொல்லுகிறது, முழு இருதயத்தோட கர்த்தரை தேட வேண்டும். அப்படி அவரை தேடும் பொழுது தேடுகையில் நாம் அவரை கண்டடைவோம் என்றும் வேத புத்தகம் நமக்கு வாக்கு பண்ணுகிறது. முழு இருதயத்தோட கர்த்தரை தேடுவது என்றால் என்ன? முழு இருதயத்தோட கர்த்தரை தேடுவது என்றால் 2 மனங்களில் அல்ல, விசுவாசத்தோட நாம் கர்த்தரை தேட வேண்டும். ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற விதத்தில் நாம் கர்த்தரை தேடக்கூடாது. கர்த்தரை வந்து அடைந்து விட்டோம் என்றால் அவரே சார்ந்து அவரே விசுவாசித்து நாம் வாழ வேண்டும். அதுதான் முழு இருதயத்தோட கர்த்தரை தேடும் முறை. முழு இருதயத்தோடும் தேவனை தேடுவது மாத்திரமல்ல, ஒரு விசுவாசி வேறு சில காரியங்களையும் தேட வேண்டும் என்று வேத புத்தகத்தில் நாம் பார்க்குறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்தவன் அல்லது ஒரு விசுவாசி எவைகளை தேட வேண்டும் என்று மத்தேயு 6:33 சொல்லுகிறார். மத்தேயு 6:31 நம்ம வாசிக்கணும். ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளையெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டும் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அதோடு கூட இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் அங்கே வாக்கு பண்ணுகிறார். அப்போ தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் ஒரு விசுவாசி தேட வேண்டும். கர்த்தரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும், தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேட வேண்டும். ஒரு விசுவாசினுடைய தேடுதல் எப்படிப்பட்டதாக இருக்கணும்னு அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3:1-2 நமக்கு காண்பிக்கின்றார். நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள், பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள் என்று அங்கே பவுல் நமக்கு காண்பிக்கின்றார். தேவனுடைய வலது பாரசத்தில் இருக்கும் காரியங்களை நாம் தேட வேண்டும் என்று பவுல் நமக்கு அங்கே சுட்டி காண்பிக்கிறார். தேவனுடைய வலது பாரசத்தில் இருக்கும் காரியங்கள் என்றால் என்ன? அதற்கு பதிலை அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 2:7 வைத்திருக்கிறார். ரோமர் 2:7 இப்படி சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து மகிமையையும் கனத்தையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ஒரு விசுவாசிய தேவனை தேடுகிறவனாக மட்டும் இருக்கக்கூடாது, அவன் நற்கிரியைகளை செய்கிறவனாகவும் இருக்க வேண்டும். நற்கிரியைகளை செய்கிறதற்கு பலன் உண்டு என்றும் வேத புத்தகம் நமக்கு காண்பிக்கின்றது. ரோமருக்கு எழுதின நிருபம் 2:10-11 வாசிக்கும் பொழுது, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22:12 ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடைசியாக விசுவாசிகளுக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்தத்தை பார்க்கிறோம். அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி நான் அவனவனுக்கு அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. கர்த்தர் நம்ம எதை தேடச் சொல்லியிருக்கிறாரோ அதை தேட வேண்டும். அவரை தேட வேண்டும், அவருடைய நீதியை தேட வேண்டும், அவருடைய ராஜ்யத்தை தேட வேண்டும். அதோடு கூட தேவனுடைய வலது பாரசத்தில் இருக்கும் மேலானவைகளை நாம் நாடவும் தேடவும் வேண்டும். அதோடு கூட நாம் நன்மை செய்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு காண்பிக்கின்றார். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.